ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சும் ஸ்நாக்ஸும் பேக் பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஆப்பிளை வந்து தோல் சீவி கட் பண்ணி கொடுத்து அனுப்புகிறேன். இன்னொரு பாக்ஸ் ஸ்நாக்ஸுக்கு வந்து பெப்பர் முந்திரி வந்து கொஞ்சம் வந்து வைக்கிறேன். அப்புறம் 3 பாதாம், அப்புறம் ட்ரை ஸ்ட்ராபெர்ரி வந்து ஒன்று வைக்கிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பருப்பு சாதம் தான் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். உப்பு பருப்பு கடைஞ்சிருந்தேன். அதுலேயே வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய், காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கடைஞ்சி கொடுத்துருந்தேன். குழந்தைக்கு கொடுக்குறதுன்றனால காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து உப்பு பருப்பு சாதம் தான். இன்றைக்கான லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.